வணக்கம் மக்களே, நான் உங்கள் வியூஸ் ஆஃப் கார்த்திக். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கோம். எங்கள் ஊர் வந்து ஒரு சூப்பரான இடம். இங்கே வந்து நிறைய பிளேஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா அணை இருக்குது, நிறைய இடம் இருக்குது. இந்த விளாகில் வந்து நம்ம வந்து எங்கள் ஊரை சுற்றி பார்க்குறதா பார்க்க போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு. நம்ம விளாக் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து அதுதான் தண்ணி டேங்க்கு. இங்கே தான் உட்காந்து பசங்கள்லாம் அரட்டை அடிச்சுட்டு ஜாலியாக விளாண்டுட்டு இருப்போம். சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் கிரவுண்டு. இங்கே வந்து பசங்கள்லாம் நைட்டானா ஷட்டில் கார்க் விளாடுவாங்க. பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி எல்லாமே கட்டி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா நிறைய ஆடு கட்டி வச்சுருக்காங்க. எங்கள் ஊர் வந்து ஒரு அழகான கிராமம், ஒரு அற்புதமான கிராமம்னே சொல்லலாம். ஏன்னா இடம் எல்லாமே சூப்பராக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நான் சின்ன வயசுலேருந்து கோயம்புத்தூரில் இருந்தேன். எங்கே போனாலும் வந்து எனக்கு வந்து எங்கள் ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து வந்ததே இல்லை. இங்கே இருந்தால் ஜாலியாக பசங்க கூட விளையாடிட்டு மீன் பிடிக்க போயிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எங்கள் ஊரில் வந்து நிறையா பேர் வந்து என்னோடய விளாக் வீடியோ பார்த்துட்டு, தம்பி நீ வெளியே போய் விளாக் எடுக்கிறீங்களே, நம்ம ஊரை ஒரு விளாக் எடுத்து போடுறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இன்றைக்கி வந்து காலேஜ் வந்து லீவுங்கிறதுனால வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த விளாக் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்து எங்கள் ஊரில் இருக்க தோட்டம். இது வந்து பொயிலை இலை. பொயிலை ஸ்மெல்லு பயங்கரமாக வருது. இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஸ்விம்மிங் பூலை பார்க்க போகிறோம். அந்த ஸ்விம்மிங் பூல் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி தான் இருக்குது. அதான் அந்த இடத்த காமிக்கிறதுக்காக தான் போயிட்டுருக்குறோம். நமக்கு முன்னாடி தான் இருக்குது அந்த ஸ்விம்மிங் பூல். இதாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் நாகரன ஸ்விம்மிங் பூலுக்கு வந்தாச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து எங்கள் ஊரில் வந்து இது ஒரு பாலம் மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பாலத்தை இடிச்சுட்டு இன்னொரு பாலம் கட்டுறதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். தண்ணி பார்த்திங்கன்னா சலன்னு ஓடுது, பயங்கரமாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஆழமாக இருக்குது, தோண்டியிருக்காங்க, பில்லர் போடுறதுக்காக தோண்டி வச்சுருக்காங்க. அது எல்லாமே வந்து கோயில். பார்த்திங்களா தண்ணி எவ்வளோ ஸ்பீடாக வருதுன்னு, சூப்பராக இருக்குது இது குளிக்கிறதுக்கு. இன்னும் ஸ்விம்மிங் பூலை க்ளோஸ்அப்பில் கிட்ட போய் பார்க்கலாம். பார்த்தீங்களா ரொம்ப ஆழமாக இருக்கும் தண்ணி. 1 2 3 4 5 பில்லர் போடுறதுக்காக தோண்டி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் நிறையா இருக்குது எங்கள் ஊரில். நான் சொல்லியிருந்தேன் வீடியோவில். நீங்கள் வந்து நான் மத்தியானம் ஆனால் நிறையா பசங்க வந்து குளிப்பாங்க. இன்னும் டைம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் ஒருத்தரையும் காணோம். தண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ வேகமாக வருதுன்னு. நான் ஃபஸ்ட்டு அங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் அங்கேருந்து அப்படியே இதில் வந்து இந்த சைடு வந்துட்டோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் ஓடுது, சூப்பராக இருக்குது. இந்த சைடு துவைக்கிறவங்க துவைப்பாங்க, குளிப்பாங்க மத்தியானமானா. ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த இடம். ஃபஸ்ட் இடமா பார்த்தீங்கன்னா நம்ம விளாகில் வந்து நான் சொன்ன ஸ்விம்மிங் பூலுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா தண்ணியில் கால் வச்சு பார்க்குறேன், நல்லா சில்லுன்னு இருக்குது தண்ணி. மீனும் நிறையாவே இருக்குது. இடம் வந்து சூப்பராக இருக்கும். நிறைய இடம் இருக்குது எங்கள் ஊரில் பார்க்குறதுக்கு. வந்ததுக்கு நம்ம மூஞ்சி கழுவிட்டு போயிடலாம். தண்ணி நல்லா சில்லுன்னு இருக்கு. இந்த சைடு அப்படி தான் பார்த்தீங்கன்னா நிறையா மீன். இந்த சைடு இருந்து தான் தண்ணி அந்த சைடு வந்து வருது. எங்களுக்கு தண்ணி வந்து பெரிய வாய்க்கால் இருந்து வருது. பார்த்தீங்கன்னா அழகாக தண்ணி போயிட்டுருக்கு. அடுத்தது வந்து நம்ம வந்து எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா, இதுதான் வந்து எங்கள் ஊரில் இருக்க வந்து பாறைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்த நிறையா பாறை இருக்கிறதுனால வந்து இது வந்து பாறைன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துலையும் தண்ணி அப்படி தான். இது எல்லாமே ரொம்ப ஆழமாக இருந்துச்சு. அங்கே பாலம் கட்டுறதுனால இடித்ததுனால வந்து பாலத்தை அடித்ததுனால தண்ணி வந்து கம்மியாக வருது. பார்த்தீங்களா இந்த தண்ணி தான் வந்து எங்கள் ஊர் அணையில் வந்து ஊற்றுது. இந்த தண்ணி தான் போய் இருங்க உள்ளே இறங்கி போய்க்கலாம். பார்த்தீங்கன்னா இங்கேயும் மீன் எல்லாமே நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா இடம் வந்து சூப்பராக இருக்கும். ரீல்ஸ் எடுக்கிறதுக்காகட்டும், ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்காகட்டும், இந்த மாதிரி இடம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். எங்கள் ஊரில் வந்து ஆறு, ஆனால் அது மட்டுமே இல்லாமல் வந்து கோயில்கள்லாம் நிறையா இருக்குது. இது இப்போ இருக்கிறது நம்ம இருக்கிறது வந்து எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு. பார்த்திங்கன்னா இங்கே வந்து மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு, இளைஞர் தன்னெழுச்சி இயக்கம், எங்கள் ஊர் பசங்களாம் சேர்ந்து கட்டின பஸ் ஸ்டாண்டு. பார்த்தீங்கன்னா அது வந்து மீனாட்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்பியூர் போகிற வழி. இது வந்து சத்தி போகிற வழி.
இதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மீனாட்சி அம்மன் கோயில். இன்னொரு ஃபேமஸான ஒரு கோயில் இருக்குது, அது வந்து காமாட்சி அம்மன் கோயில். கரெக்டாக இன்றைக்கி லீவு, நம்ம ஊரை வந்து விளாக் எடுத்துடலான்னு பார்த்தா கரெக்டாக மழை வந்துருச்சு. லைட்டாக தான் தூருது, விளாக் வந்து ரன் ஆகிட்டே தான் இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன காமாட்சி அம்மன் கோயில், இந்த கோயில் வந்து ஒரு ரொம்பவுமே எங்கள் ஊரில் வந்து ஃபேமஸான கோயில். இது வந்து பெத்தண்ணன் சுவாமி அப்படின்னு சொல்லுவோம். காமாட்சி அம்மன் கோயில் பார்த்திங்கன்னா அதான் வந்து கோயில் கோபுரம். இப்போ தான் கோயில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. காமாட்சி அம்மன் கோயிலுங்கிறது வந்து ரொம்பவே ஒரு ஃபேமஸான கோயில். பெங்களூரு, கர்நாடகா அந்த மாதிரி இடத்துலேருந்து கூட இந்த கோயிலுக்கு வருவாங்க. இந்த கோயில் வந்து ரொம்பவுமே ஒரு சக்தி வாய்ந்த கோயில், ரொம்பவே ஒரு சூப்பரான கோயில். இது வந்து வில்வ மரம், இது கீழே வந்து பிள்ளையார் இருக்கார். பார்த்திங்கன்னா வில்வ மரத்தில் வந்து வில்வக்காய் எல்லாமே இருக்குது. இந்த வில்வக்காயை வச்சு தான் வந்து வில்வக்காய் இதை வச்சு தான் திண்ணீர் வந்து தயாரிக்கிறாங்க. இதை வந்து நல்லா சாம்பல் பண்ணி தீயில வந்து திண்ணீர் எடுக்கிறாங்க. இது வந்து கோயில் குதிரை, சாமியோட குதிரை. பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கோயில் திறக்கல. இதான் வந்து கோயில், காமாட்சி அம்மன் கோயில். இதான் வந்து பார்த்திங்கன்னா கோயில் பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா கோயில் இருக்குது, மாரியம்மன் கோயில். இப்போ தான் வந்து கம்ப நோம்பி முடிஞ்சிச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆலமரம். எங்கள் ஊர்லேயே ரொம்ப பெரிய மரம்னா அது இந்த மரம் தான், ஆலமரம். இது வந்து ரேடியா ரூம்னு சொல்லுவாங்க, ஃபங்க்ஷன்லாம் இங்கே தான் வைப்போம். அது போக இது வந்து பிள்ளையார் கோயில், புல்லா கோயில்னு சொல்லுவாங்க. இதையே பார்த்திங்களா எவ்வளோ பெரிய மரம்னு. ரொம்ப பழைய மரம்னா எங்கள் ஊரில் இதுதான் ஆலமரம். இது வந்து நாங்கள் வந்து சாமியை கும்பிட்றோம் இந்த மரத்தை. பார்த்திங்கன்னா மத்தியானமான வேலைக்கு போய்ட்டு வந்து சாப்பிட்டு வந்து உட்காரவங்க வந்து இந்த இடத்துல உட்காந்துக்குவாங்க. தூங்குறவங்க ஆல்ரெடி தூங்கிட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னா இதுவும் எங்கள் ஊரில் வந்து பள்ளம் தான். இந்த இடமும் சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா மேலே எல்லாமே தோட்டம். நம்ம விளாகில் அடுத்ததாக எந்த இடத்துக்கு போக போகிறோன்னு பார்த்திங்கன்னா மழையும் நின்றுச்சு. அதுக்குள்ளே நம்ம வந்து நம்ம ஊர் அணைக்கு போக போகிறோம். பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே வந்து அணைக்கு போகிற வழியில் தென்னந்தோப்பு, அப்புறம் வந்து மக்காச்சோளம், அது போக வாழைக்காடு. இதுதான் அந்த வழி எங்கள் ஊர் அணைக்கு போய். வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் அணைக்கு போய் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அந்த அணை வந்து பழசானதுனால கட்டுறதுக்காக வந்து சைடில் வந்து குழி மாதிரி பறச்சு விட்ருக்காங்க. அதில் தான் தண்ணி வரும்னு நினைக்கிறேன். தண்ணியும் அங்கேயும் பாலம் கட்டுறதுக்காக வந்து தோண்டினதுனால வந்து தண்ணி கம்மியாக தான் வருது. தண்ணி வந்து அணையில் வந்து ஊற்றுதான்னு இன்னும் தெரியல. பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே தோட்டம், இதெல்லாமே ஒரு இயற்கையான இடம். பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் வந்து அழகான ரொம்ப சூப்பரான ஒரு கிராமம். நான் காமிச்ச பள்ளத்துலேயும் அப்புறம் எங்கள் ஊர் அணையிலையும் வந்து நிறைய பேர் மீன் பிடிப்பாங்க. அப்போ மீன் பிடிக்கும்போது நம்ம கண்டிப்பாக இருந்தோம்னா கண்டிப்பாக விளாக் எடுத்துடலாம். இனி வந்து மீன் பிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோ எடுத்துடலாம். வந்து வலையில் தூண்டில்ல நாங்களே கூட மீன் பிடிக்க போவோம். நான் வந்து மீன் பிடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக மீன் பிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோ எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நான் சொன்ன எங்கள் ஊர் அணைக்கு வந்து நம்ம வந்துவிட்டோம். இங்கே தான் இருக்க அணை. இந்த சைடு பார்த்திங்கன்னா எல்லாமே தென்னந்தோப்பு அந்த மாதிரி இருக்கும். இதான் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன எங்கள் ஊர் அணை. சைடில் வந்து பார்த்திங்கன்னா குழி தோண்டி விட்டுருக்காங்க. இடம் வந்து சைடில் வந்து உடச்சி விட்ருக்காங்க தண்ணி கம்மியாக போகிறதுனால. பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே கூட தண்ணி போகுது, இந்த கேப்லேயும் கூட வந்து தண்ணி போகுது. பார்த்திங்களா இடம் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது எல்லாமே அந்த எல்லோ கலர் செடி, பூக்கிற செடி வந்து நிறைய முளைச்சிருக்கு. ஆனால் நம்ம ஊர் அணைக்கு வந்துவிட்டோம். வாங்க இன்னியும் கிட்டே போய், தண்ணி ஊற்றலனாலும் இடம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இன்னியும் கிட்டே போய் க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். இந்த சைடு வந்து போக முடியுமான்னு தெரில, பறச்சு வச்சுருக்கனால. அந்த சைடு வந்தால் நம்ம வந்து அந்த சைடு வந்து வந்துடலாம். இதுவே ஒரு சின்ன ஒரு ஆறு மாதிரி அழகாக தண்ணி போயிட்டுருக்கு. அந்த சைடு தான் வந்து அணை. தண்ணி வந்து நம்ம அணையில் வந்து ஊற்றலை. இங்கே வந்து மீன் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அணைக்கட்டிலேருந்து சைடில் வர தண்ணியில் வந்து இறங்கி வந்தாச்சு உள்ளே வீடியோ எடுக்கிறதுக்காக. இங்கே வந்து நைட்லலாம் வந்து நிறையா மீன். பார்த்திங்கன்னா இதுதான் அணைக்கு நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கோம். தண்ணி வந்து ஊற்றுல நிறையா மீன் அந்த மாதிரி நிறையா இருக்கும். பார்த்திங்கனாலே உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து குட்டி குட்டி மீன் தான் இருக்குது. இடம் பார்த்திங்களா சூப்பராக இருக்குது. நைட்லலாம் மீன் பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளே இறங்கி வரலான்ட்டு வரும்போதே வந்து பாம்பு போகுது. அதை வந்து நம்ம வீடியோவில் வந்து கேப்சர் பண்ண முடியல. பார்த்திங்களா பிளேஸ் எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
தண்ணி போகிற இடம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக தண்ணி போகுது. எங்கள் ஊர் அணையில் வந்து தண்ணி வந்து கம்மியானா நான் எங்கள் பசங்க எல்லோரும் வந்து மீன் பிடிப்போம். ஆறா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மீன் வந்து பார்க்குறதுக்கு பாம்பு மாதிரியே இருக்கும். அந்த மீன்லாம் நிறையா பிடிப்போம். மற்ற மீனுங்க எல்லாமே இங்கே வந்து செம்ம ஜாலியாக இருப்போம். எங்கள் ஊரில் வந்து பசங்க எல்லாருமே ரொம்பவே ஜாலியாக இருப்போம். சண்டே ஆனால் சிக்கன் செய்கிறது அதையும் விளாக் எடுக்கலாம். சண்டே ஆனால் சிக்கன் செய்வோம், அதையும் விளாக் எடுக்கிறோம். ரொம்பவே ஜாலியாக இருக்குது எங்கள் ஊரில். அணையை தாண்டி இன்னொரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம் நம்ம இப்போது. பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இடத்துக்கு வந்து வந்துட்டோம். கீழே இறங்கி போயிட்டுருக்கேன். அது அப்போ காமிச்சது வந்து ஃபஸ்ட்டில் காமிச்சிருந்தது வந்து நான் வந்து அது வந்து ஸ்விம்மிங் பூல். இது வந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு மினி வாட்டர் ஃபால்ஸ் அணைக்கு கீழே. இந்த இடமும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடுற சத்திரம் உங்களுக்கு வந்து நல்லாவே கேட்கும்னு நினைக்கிறேன். தண்ணி வந்து கொஞ்சம் ஸ்பீடாகவே ஓடிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா மீன் எல்லாமே நிறையா இருக்குது. கிளைமேட்டும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. கிளைமேட் அப்போலையே மழை வந்துச்சு, இப்போ வந்து லைட்டாக வெயில் அடிக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது எங்கள் ஊரில் கிளைமேட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதான் வந்து நான் சொன்ன மினி வாட்டர் ஃபால்ஸ். பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அழகாக ஊற்றுது. பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா சலசலன்னு ஊற்றுது. பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வாட்டர் எல்லாமே ஃபுல் டீட்டெயில்ஸாக காமிச்சாத்தே. நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பெரிய மீன் வந்து மேலேயே இருக்குது. வாங்க அந்த மீனை வந்து அப்படியே மெதுவாக அதுக்கிட்ட போய் அந்த மீன் வந்து எவ்வளோ பெருசு இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் சொல்லியிருந்தேன் எங்கள் ஊரில் வந்து மீன் எல்லாமே நிறையா இருக்கும், நாங்களே மீன் பிடிப்போன்னு. இங்கே தான் இருக்குது அந்த மீன். பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருந்தது அந்த மீன். வரதுக்குள்ளே அந்த மீன் வந்து ஓடிடுச்சு. ரொம்ப பெரிய மீன் இங்கே தான் இருந்துச்சு. அதான் நான் கரெக்டாக விளாக் எடுத்து முடிக்கிற பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து கரெக்டாக வெயில் வந்துருச்சு. நம்ம விளாகை வந்து கரெக்டாக முடிக்கிறோம், கரெக்டாக வெயில் வந்துருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம வந்து நிறைய விளாக் கொடுக்கலாம். இப்போ வந்து நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிற விளாகுக்காக இந்த விளாக் வந்து எல்லோரும் கேட்டதுக்காக, என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எங்கள் ஊரில் இருக்கிறவங்களும் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டதுக்காக வந்து இந்த விளாக் வந்து நான் வந்து எடுத்து முடிச்சிட்டேன். இன்னும் நம்ம நிறையா பிளேஸுக்கு போகலாம், நிறைய இடத்த வந்து விளாக் எடுக்கலாம், பெரிய பெரிய இடத்துக்கு போகலாம். அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சப்ஸ்கிரைபர்ஸான உங்கள் சப்போர்ட் வந்து கண்டிப்பாக வேணும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.